Hi, hello everyone. I am Dr. Thirumalai Kumaran. ரீசெண்டாக ஒரு 3 நாளைக்கு முன்னே அமேசான்லேருந்து சம்மர் சேல் ஆஃபரில் Dr.Morepen அப்படிங்கிற பிராண்ட்லேருந்து ஒரு குளுக்கோமீட்டர் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அது இன்றைக்கி தான் டெலிவரி ஆச்சு. நானும் நிறைய பிராண்ட் வந்து தேடி பார்த்தேன். கம்மியான பட்ஜெட்டில் இது நல்லாயிருக்குன்னு. இது ரொம்ப நல்லா தான் இருந்துச்சு. இதில் நிறைய இது கொடுத்துருந்தான். அதனால் நான் இதை ஆர்டர் பண்ணேன். இதில் என்னதெல்லாம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கணுன்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இதோட அன்பாக்சிங் பார்த்துடலாம். கத்தி எடுத்து ஃபஸ்ட்டு இதில் இருக்க சீலை வந்து ஓப்பன் பண்ணுவோம். ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா உள்ளே என்னது இருக்குது, ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்புறம் டெஸ்ட் ஸ்ட்ரிப் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் மொத்தம் 50 டெஸ்ட் ஸ்ட்ரிப் இருக்குது. இது உரமாக வச்சிடலாம். இந்த பாக்ஸையும் உரமாக வச்சிடலாம். நம்ம இப்போ இந்த பெரிய பாக்ஸ் ஓப்பன் பண்ணலாம். ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா என்னதெல்லாம் இருக்குது உள்ள. ஒயிட் கலர் பாக்ஸ் ஒன்று தந்திருக்காங்க. இதை வச்சுட்டு அப்புறம் பார்க்கலாம். அப்புறம் யூசர் கைடு இருக்குது. வேறு ஒரு புக்லெட் தந்திருக்காங்க. மோர்பெனோட புக்லெட் இருக்குது. இதையும் உரமாக வச்சிடலாம். இப்போது இந்த பாக்ஸ் உள்ள என்னதெல்லாம் இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். வாங்க பாக்ஸ் ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா ஒரு பேட்ரி தந்திருக்காங்க. அப்புறம் இதுதான் அந்த குளுக்கோமீட்டர், மோர்பெனோட குளுக்கோமீட்டர். இந்த குளுக்கோமீட்டர் உள்ள தான் இந்த பேட்டரி வந்து நம்ம போட்டுக்கணும். அப்புறம் ஒரு லான்சிங் மிஷின் தந்திருக்காங்க. இதெல்லாம் வைக்கிறதுக்கு ஒரு செட்டப் தந்திருக்காங்க. அப்புறம் நீடில்ஸ் தந்திருக்காங்க. இதில் மொத்தம் 10 நீடில்ஸ் வந்துருக்கு. இந்த ஸ்ட்ரிப்பை வந்து நம்ம பார்த்தோம்ல, இது வந்து என்ன டைப்புன்னு பார்த்தோன்னா BG-03 அப்படிங்கிற டெஸ்ட் ஸ்ட்ரிப் தான். இதை வந்து நம்ம வந்து ஒரு 5 செகண்டில் வந்து ப்ளட் குளுக்கோஸ் லெவல் வந்து கண்டுபிடிச்சிரும் இந்த குளுக்கோமீட்ரு. அதனால் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது இந்த பாக்ஸ் உள்ளே நம்ம வந்து எல்லாத்தையும் வந்து வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த செட்டப் உள்ள ப்ளேஸ் பண்ணிக்குவோம். ப்ளேஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த லான்சிங் மிஷின், அப்புறம் பேட்ரி, குளுக்கோமீட்ரு எல்லாத்தையும் நம்ம வந்து உள்ளே வச்சுக்கலாம். உள்ளே வச்சுட்டு ஈஸியாக வந்து நம்ம எங்கே போகும்போதுனாலும் ஈஸியாக கேரி பண்ணி தூக்கிக்கலாம். இதை வந்து கரெக்டாக இந்த பாக்ஸில் வச்சு கொண்டு போகிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால இந்த பாக்ஸ் தந்திருக்காங்க. இந்த பாக்ஸுக்குள்ளேயே குளுக்கோமீட்டர், லான்சிங் மிஷின், அப்புறம் நீடில்ஸ் எல்லாம் வச்சு நம்ம கொண்டு போகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ரொம்ப ஈஸியாகவும் இருக்குது. இந்த குளுக்கோமீட்டர் வந்து செட் எல்லாமே மொத்தமாக சேர்த்து நான் 700 ரூபாய்க்கு அமேசானில் ஆர்டர் பண்ணேன். நீங்களும் குளுக்கோமீட்டர் ஆர்டர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா போய் சர்ச் பண்ணி பாருங்கள். நான் வந்து 700 ரூபாய்க்கு ரொம்ப ஒர்த்துன்னு தான் சொல்லுவேன். அதுக்கான லிங்க் வந்து வேணும்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதையும் போய் செக் பண்ணிக்கோங்க. டாட்டா, பை பை.